ஹாய் எவ்ரிவன். இதை மாதிரி உங்கள் ஸ்கின்லேயும் ஸ்கின் டேக்ஸ் வாட்ஸ் இருக்கா? இது கண்டிப்பாக உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. இது ஏன் வருது அப்படின்னா, ஹெரிடிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். தென் உங்கள் ஸ்கின்னை நீங்கள் கிளியராக வச்சுக்காம அதிகமாக டெட் ஸ்கின்ஸ் இருக்குது அண்ட் ஒபிசிட்டி இருக்குது, ஓவர் ஃபேட்டாக இருந்தீங்கனாலும் இது வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இது சின்னதாக ஏதாவது ஒரு இடத்துல வரும்போதே நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லை உங்கள் கழுத்து பாடி ஃபுல்லாக நிறைய ஸ்ப்ரெட் ஆகும். இது மட்டும் இல்லைங்க, ஹெச்பிவின்னு சொல்கிற ஹியூமன் பேப்பிலோனா வைரஸ் அதிகமாக உங்கள் பாடியில் எஃபெக்ட் ஆகிருந்துச்சுனாலும் இது வரும். இதுக்கு முறையாக நீங்கள் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்ம சலூனில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எலக்ட்ராலிசிஸில் இது உடனே ரிமூவ் பண்ணுறோம். இது சீக்கிரமாக ரிமூவ் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு 4-5 நாள்லேயே அந்த காயம் தழும்பு எல்லாம் மாறி உங்கள் ஸ்கின் ரொம்ப நார்மல் ஆயிரும். இது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலர் ஃபேஷியல் பண்ணுங்கள். ரெகுலராக ஃபேஷியல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டெட் ஸ்கின் ரிமூவ் ஆகிடும். இதில் உங்கள் ஸ்கின் கிளியர் ஆகும். அந்த வாட்ஸ் வராமையும் தடுக்கும்.